நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள ஜெயிலர் திரைப்படம் பல்வேறு இடங்களில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் முதலில் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, வசந்த் ரவி மற்றும் விநாயகன் என நடிகர்கள் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இருப்பினும் கடந்த ஒரு மாதத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து சூப்பர் ஸ்டார்கள் இணைந்தது ஜெயிலர் திட்டத்தில் நட்சத்திர பலத்துடன் பெரிதாக வளர்ந்து வருகிறது. கன்னட நடிகர் சிவராஜ்குமார், மலையாள நடிகர் மோகன்லால், தெலுங்கு நடிகர் சுனில் என ஏற்கனவே முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர் மற்றும் அவர்களின் BTS ஸ்டில்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டன. மூத்த பாலிவுட் நடிகர் ஜாக்கி ஷெராப் ஜெயிலர் படத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது. மேலும் அவர் இன்று செட்டில் சேர்ந்தார். மாதுரி தீக்ஷித் நாயகியாக நடித்த உத்தர் தர்ஷின் ஹிந்தி படத்தில் இரட்டை ஹீரோக்களாக இணைந்து நடித்த பின்னர் 30 ஆண்டுகளுக்கு பின்னர் ரஜினியுடன் மீண்டும் திரையில் இணைகிறார். மேலும் ஜெயிலர் படத்தில் தமன்னா பாட்டியாவும் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிறார். இந்த ஆண்டு இறுதியில் ரசிகர்களுக்கு தீபாவளி விருந்தாக படத்தை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.